ஹாய் எவ்ரிவன், இது நம்ம எஸ்என்டிடிக்கு தமிழ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீடியோகான் டிஷ் டிவி இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 இயர் FTA சேனல் பாக்ஸ் போட்டிருக்காங்க. அதோட அன்பாக்சிங் பார்ப்போங்க. ஒரு ஏவி கேபிள் கொடுத்துட்றாங்க, ஒரு பாக்ஸ் கொடுத்துட்றாங்க, ஒரு ரிமோட்டுங்க, ஒரு பவர் அடாப்டருங்க. இந்த செட்டாப் பாக்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா எஸ்டி பாக்ஸுங்க, ஸ்டாண்டர்ட் டெஃபினிஷன். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 1500 ரூபா சொல்கிறாங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவான விலையில் கிடைக்குங்க. தேவைன்றவங்க வாட்ஸ்அப்பில் மட்டும் நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். கால் பண்ண வேணாங்க, வாட்ஸ்அப்பில் மட்டும் காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் எடிஷன் சொல்லி சிங்க் பாக்ஸ்ன்னு சொல்லிட்டு வீடியோகான் D2h ரெண்டு இதுலையுமே பார்த்தீங்கன்னா 2 இயர் பாக்ஸ் வருதுங்க. நல்லா ஏர் போடுற மாதிரி அங்கங்கே ஹோல் கொடுத்துருக்காங்க நாலா பக்கமும். ஒன் இயர் வாரண்டிங்க இந்த பாக்ஸுக்கு. 2 இயர் பிளானுங்க, 1 இயர் வாரண்டி இருக்குங்க. ஒரு ஆண்டர் இன்னுங்க, ஏவி இன்னு, பவர் அடாப்டர் டிசி இன்னுங்க. இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா பென்ட்ரைவ் போடுற ஆப்ஷன்லாம் கிடையாதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 20 சேனல் வருதுங்க. FTA சேனல்னு சொல்கிறாங்க. FTA சேனல் பார்த்தீங்கன்னா இந்த கல்வி தொலைக்காட்சி, வெளிச்சம் டிவி இது வந்து வரலைங்க. நான் வந்துட்டு கம்பெனியில் கஸ்டமர் கேருக்கு ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க, இது வந்து இந்த பேக்கேஜில் கிடையாது, நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா ஒரு சேனலுக்கு 12 ருபீஸ் வரும்னு சொல்லியிருக்காங்க. அந்த வெளிச்சம் டிவிக்கும் கல்வி தொலைக்காட்சிக்கும் அது மட்டும் வராதுங்க. அதில் இதே இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு 69 ரூபா ஈஸி பண்ணிங்கன்னா சன் டிவி, KTV, விஜய் டிவி, ஜி தமிழ் இதெல்லாம் வந்துடுங்க. நம்ம லிஸ்ட்டில் காட்டின சேனல் மட்டும்தாங்க இதில் வருது. இந்த பாக்ஸு வேணும்னா நம்மளுக்கு இந்த வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம கொரியர் பண்ணி விட்டுறலாங்க. ஃபுல் செட்டு நம்மள்கிட்ட வந்துட்டு அதர் டிஸ்ட்ரிக்கு நம்ம பண்ண முடியாதுங்க. பாக்ஸ் மட்டும் தான் நம்ம வேணால் கொடுக்கலாங்க.
நம்ம பார்த்திங்கன்னா திருச்சி புதுக்கோட்டையில் வந்துட்டு சன் டைரக்ட் டாடா ஸ்கை ஏர்டெல் இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நியூ கனெக்ஷன் தேவைன்றவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். ரீலொகேஷன் தேவைன்றவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். சர்வீஸ் நம்ம பண்ணிகிட்ருக்காங்க.